இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம் 100% காப்பர் மோட்டர். மசாலா இருக்கலாம், உங்களுக்கு சிக்கன் மசாலா என்ன மசாலா வந்தாலும் உங்களுக்கு வந்து இமீடியட்டா பண்ணிக்கலாம். சீட் பெல்ட்ல என்ன பெனிஃபிட்னா ஸ்லிப் ஆகாது, சீக்கிரம் தேயாது. நார்மல் மிக்ஸி வந்து உங்களுக்கு வந்து லைஃப் வராதுங்க. இது வந்து லைஃப் வரும். ஏன்னா இது வந்து மோட்டர் வந்து 100% காப்பர் மோட்டர், 1.5 HP மோட்டருங்க. ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நம்ம தனியா கழட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்ல. கிரைண்டிங் பிளேட் SS ல தான் இருக்கணுங்க. அதுதான் ஃபுட் கிரேடும் கூட. 2 லிட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது 1/2 கிலோல இருந்து 1.25 கிலோ வரைக்கும் அரிசி போடலாம். அரிசி போட போட உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா மாவு வெளியே வரும். அந்த ஆட்டங்கள் டைப் இது டேஸ்ட் இருக்கும். மாவு சீக்கிரம் சூடேறாது, சீக்கிரம் புளிச்சிராது. அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு. 15 லிட்டர்லாம் யாருமே இந்தியாலே பண்ணதில்ல. டில்டிங் கிரைண்டர் சிங்கிள் ஸ்டோன்ல பண்ணதில்ல. இதெல்லாம் வந்து நீங்க கரண்ட் பில்ல வராது. ஏன்னா மிக்ஸில வர மாதிரி தான் கரண்ட் பில். பிரதர் அதே மாதிரி நம்ம EMI ஆப்ஷன் அவைலபிள் இருக்கான்னு சொல்றீங்களா? நண்பர் அனைவருக்கும் வணக்கம் and welcome to our channel நம்ம MKG. இந்த நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்ல இரண்டு வேண்டிய ஒரு கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மணிக்கணும். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படினால தெரியும் நம்ம வந்து ஒரு மேனுஃபேக்சர் யூனிட் தான் வந்திருக்கோம். சோ என்ன மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரைண்டர்ஸ். உங்களுக்கே தெரியும் கோயம்புத்தூர் அப்படின்னா எக்கச்சக்கமான கிரைண்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. பட் ஒரு மேனுஃபேக்சர் ஒரு ப்ராடக்ட் வருது அப்படின்னா கண்டிப்பா அதுல குவாலிட்டியிலும் பெஸ்ட்டா இருக்கும், பிரைஸ்லயும் பெஸ்ட்டா இருக்கும். கிரைண்டர்ஸ் வந்து எக்கச்சக்கமான டைப்ஸ்ல மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. கூட அடிஷனலா வந்து இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு 2-3 ப்ராடக்ட் அடிஷனலா கூட வந்திருக்காங்க. சோ என்னென்ன அப்படிங்கிறது ஒன் வேணா பார்த்தலாம் வாங்க. பிரதர் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இண்டஸ்ட்ரி நேம் கோயம்புத்தூர்ல எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படிங்க சொல்லுங்க. ஓகே, கம்பெனி நேம் வந்து பாஷ் கிரைண்டர்ஸ்ங்க. பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா பாக்யலட்சுமி. 40 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். 40 வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க. அது ஒரு கம்பெனி 1 இல்ல 2 இல்ல 40 வருஷமா ரன் பண்றாங்க அப்படினா கண்டிப்பா அதோட பொருளோட தரம் தான் இருக்குன்னு சொல்லலாம். சரி பிரதர், ஆக்சுவலி நீங்க என்னென்ன மேஜரா பண்றீங்க அப்படிங்க சொல்லுங்க. கமர்ஷியல் ஐட்டம்ஸ் உங்களுக்கு எல்லாமே A to Z எல்லாமே பண்றோம். கிரைண்டர்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள் கட்டர், ஆட்டா நீட்டர், சட்னி மிஷின், கமர்ஷியல் மிக்ஸி, ஸோ எல்லாமே இருக்கு. கிரைண்டர்ஸே வந்து நிறைய கெப்பாசிட்டிஸ், டிஃப்ரெண்ட் மாடல்ஸ், ஸோ அதுவே நிறைய இருக்குங்க. இந்த வீடியோல என்ன நம்ம பார்க்க போறோம்னு சொல்லுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 புது மாடலுங்க. ஒன்னு வந்து ரிப்பீட்டடா என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கமர்ஷியல் மிக்ஸி. நான் இத்தனை நாள் நான் கொடுத்துட்டு தான் இருந்தோம். வீடியோலயும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் நாங்க காமிச்சிருக்கோம். இது கமர்ஷியல் மிக்ஸிங்க. இது ஒரு ப்ராடக்ட் பார்க்க போறோம். அடுத்த ப்ராடக்ட்ங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சட்னி மிஷினுங்க. இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். சோ மெயினா அது கான்செப்டே அதுதான். நீங்க சட்னி அரைச்சுக்கலாம், தேங்காய் துருவி இல்லனா சின்ன பீசஸா கட் பண்ணி இதுல போட்டு அதுவும் சட்னியும் பண்ணிக்கலாம். சோ மெயின் அதுதான், சட்னி மிஷின் தான் சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா கமர்ஷியல் மிக்ஸி. உங்களுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரெகுலரா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கமர்ஷியல் மிக்ஸி பத்தி உங்களுக்கு சொல்லுங்க. வந்து உங்களுக்கு 5 கிலோ கமர்ஷியல் மிக்ஸிங்க. மிக்ஸில வந்து 5 கிலோ 10 கிலோ 15 கிலோன்னு சொல்லி போட்டு 3 வெரைட்டி இருக்கு. 5 கிலோக்கு வந்து 1.5 HP மோட்டர், 10 கிலோக்கு வந்து உங்களுக்கு 2 HP மோட்டர். அதுல இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து எல்லா ஹோட்டலுக்கு, ஹாஸ்டலுக்கு, கேண்டீன் இது மாதிரி எல்லா பர்பஸ் சால்வ் ஆகும். உங்களுக்கு சட்னி மசாலா என்ன வேணா அரைச்சுக்கலாம். நார்மல் மிக்ஸிக்கும் இந்த மிக்ஸிக்கு என்னன்னா நார்மல் மிக்ஸி வந்து உங்களுக்கு வந்து லைஃப் வராதுங்க. இது வந்து லைஃப் வரும். ஏன்னா இது வந்து மோட்டர் வந்து 100% காப்பர் மோட்டர், 1.5 HP மோட்டருங்க. இது லைஃப் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் வரணுங்க. இதுல எதுவுமே போகாது. ஆக்சுவலா 1 இயர் வாரண்டி இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கமர்ஷியல் அப்படினா எப்படி நம்ம 3 பேஸ் மட்டும் தான் ஓட்ட முடியல இல்ல எப்படி? சிங்கிள் பேஸ்ல ஓட்டிக்கலாம். வேற என்னென்ன இதுல என்னென்ன யூனிக்கான ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க. இதுல ஃபீச்சர்ஸ் வந்து இதுல வந்து இஞ்சி பூண்டுல இருந்து சட்னில இருந்து மசாலால இருந்து கறி மசாலா, உங்களுக்கு தக்காளி என்ன ஆனியன் என்ன வேணா பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் கிரைண்டர். இது வந்து எங்களுக்கு வந்து ஃபுல் அசெம்பிளி நாங்களே பண்றோம். இப்போ நம்ம ஓபன் பண்ணோம் அப்படினா எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறது ஒரு வியூக்காக நீங்க பார்க்கலாம். நம்ம குட்டி மிக்ஸ் பெரிய இது எந்த இதானாலும் பயன்படுத்திக்கலாம். மல்டி பர்பஸ்ங்க. யார் வேணா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதுக்கு எலக்ட்ரிக் கன்சம்ப்ஷன் எவ்வளவு எடுக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? ரொம்ப கம்மி தான் எடுக்குங்க மோட்டர். இதெல்லாம் வந்து நீங்க கரண்ட் பில்ல வராது. ஏன்னா மிக்ஸில வர மாதிரி தான் கரண்ட் பில். இது மோட்டர் வந்து கம்ப்ளீட்டா வந்து காப்பர் மோட்டர் சார். ஆர்டினரி வீட்ல இருக்கிற மிக்ஸிக்கு இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இது கமர்ஷியல். இமீடியட்டா வந்து உங்களுக்கு ஒரு சட்னி ஆட்டோம்னா டக்குன்னு சட்னி கூட போட்டுக்கலாம். ஒரு 5 லிட்டர் சட்னி போட்டா 5 லிட்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா பண்ணலாம். கிரைண்டர் விட இது வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. எல்லாமே SS தான். இது கம்ப்ளீட்டா SS தான். இதுல எந்த காலத்திலும் துருப்பிடிக்காதுங்க. அப்படியே இருக்குங்க. அடுத்த ப்ராடக்ட் பத்தி சொல்லுங்க. சட்னி மிஷினுங்க. இமீடியட்டா வேணா ஒரு 10-15 நிமிஷத்துல வந்து உங்களுக்கு சட்னி ரெடி ஆயிடும். இது அதே மாதிரி தான் உங்களுக்கு 2 HP காப்பர் மோட்டருங்க. இது 10-20 வருஷம் வருங்க. சட்னி அரைக்கலாம், இஞ்சி பூண்டு அரைக்கலாம், மசாலா அரைக்கலாம், உங்களுக்கு சிக்கன் மசாலா என்ன மசாலா வந்தாலும் உங்களுக்கு வந்து இமீடியட்டா பண்ணிக்கலாம். இது மல்டி பர்பஸ் வந்து நைஸா வர்றதுக்கு இது பண்றது. ஃபர்ஸ்ட் இது இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் ஃபர்ஸ்ட் இதுல ஆப்ரேட் பண்ணிட்டு உங்களுக்கு இதுல அடுத்து வந்து அதை எடுத்து தூக்கி உள்ள போட்டு திரும்பி ரெண்டாவது ஆபரேஷன். ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு இதுல ஃபர்ஸ்ட் போட்டு நைஸ்ல போட்டோம்னா உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டோட இது வந்து அந்த நாரெல்லாம் வந்து சிக்கிக்கும். அதனால இதுல போட்டோம்னா உங்களுக்கு சிக்காது. இதுல போட்டுட்டு எடுத்துட்டு திரும்பி அதில் போட 2 ஆபரேஷன் பண்றாங்க. இது அதே மாதிரி தாங்க, எல்லாமே அதே மாதிரி தான். ஜல்லடை இதுல உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு இதில் அப்படியே தள்ளி விடுறாங்க. தள்ளிட்டே இருந்தா நீங்க அது பாட்டுக்கு ஆகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது உள்ள வந்து இந்த பிளேட் வந்து உங்களுக்கு பிளேட்டுங்க. இது வந்து உங்களுக்கு மிக்ஸி மாதிரி வச்சுங்களா. ஆனால் மிக்ஸி விட பவர் ஜாஸ்தி. ஆக்சுவலா மிக்ஸி எல்லாம் வந்து உங்களுக்கு அந்த மிக்ஸினா வீட்டில் இருக்கிற மிக்ஸி
மிக்ஸிக்கு இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்குங்க. இது வந்து மல்டிபர்பஸ் மசாலா கிரைண்டர். மசாலா என்ன வேணா போட்டுக்கலாம். ஒரு ஹோட்டல்ல இருந்து இது வாங்குறான்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து இப்போ காலங்காத்தால இப்போ டக்குன்னு தேங்காய் சட்னி ரெடி பண்ணணும்னு இருக்காங்க. 7 மணிக்குள்ள சாப்பிட வராங்க அப்படின்னு வச்சதுல 1 மணி நேரத்துல நமக்கு எவ்வளவு 1 மணி நேரத்துக்குள்ள 15 கிலோ அரைக்கலாம். 15 கிலோ சட்னி வந்துடும், 15 கிலோ இஞ்சி பூண்டு வந்துடும். என்ன வேணா பண்ணிக்கலாம். கமர்ஷியல் அப்படிங்கன்னா 2 HP மோட்டர் வேற. ஆமா ஆமா ஆமா. எவ்வளவு மணி நேரம் கண்டினியூஸா ஓடலாம்? கண்டினியூ ஓடலாம். ஒரு 4-5 மணி நேரம் கண்டினியூ ஓடலாம். தாராளமா ஓடலாம். அதே மாதிரி இது உள்ளுக்குள்ள இருக்கிற மேக் எப்படிங்கன்னா உள்ள பூராமே கம்ப்ளீட் எஸ்எஸ் தாங்க. இது எதுவுமே துருப்பிடிக்காது. இது அதே மாதிரி தான் ஒரு 10-15 வருஷத்துல உங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் ஓடும். இது 1 இயர் வாரண்டி இருக்கு. மோட்டருக்கு வாரண்டி இருக்கு. இது ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு அதை சர்வீஸ் பண்ணலாம். நீங்க கோயம்புத்தூர் அனுப்புறீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆன் ஆஃப் சுவிட்சிங் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த ஃபில்டருக்கு தகுந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி இங்க நம்ம வச்சுக்கலாம். சைஸ் தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு இங்க சுவிட்ச் ஆன் பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சமா இது தள்ளி விடணும். இப்போ அந்த ஃபில்டரை வந்து நீங்க வேற சைஸ் மாத்துனீங்கன்னா இதோட சின்ன சைஸ் மாத்துனீங்கன்னா இன்னும் சின்னதாகும். ஸோ மேக்ஸிமம் சைஸ் முடியும் இருக்கு. அதுக்கப்புறம் இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிடணும். அந்த ஃபில்டர் வெளியே எடுத்துட்டு கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணிடணும். தண்ணி ஊற்றி இங்கெல்லாம் தண்ணி ஊற்றி, ஏன்னா இது வந்து ஃபுட் கிரேடு, உங்களுக்கு வந்து நீட்டாக தான் வச்சுக்கணும். க்ளீன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இது ஓப்பன் பண்ணி வச்சிடணும். அந்த ஸ்மெல்லு அந்த இதெல்லாமே உங்களுக்கு போயிடும். அடுத்து நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோங்க? அடுத்தது வந்து டேபிள் டாப் டில்ட்டிங். இது வந்து டொமஸ்டிக் யூஸ் தான், கமர்ஷியல் யூஸ் இல்லைங்க. எல்லாரும் கேட்குறாங்க இது வந்து கமர்ஷியல் யூஸ் பண்ணலாமான்ட்டு. இது கம்ப்ளீட்டா டொமஸ்டிக் யூஸ் மட்டும்தான், வீட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது 3 லிட்டர். 3 லிட்டர்னா 2 லிட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது 1/2 கிலோல இருந்து 1.25 கிலோ வரைக்கும் அரிசி போடலாம். அதுக்கு மேல போகும்போது அரிசி நம்ம ஜாஸ்தி போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஸ்லோ தான் ஆகும் மோட்டருக்கு ஓவர். ஏன்னா இது ட்ரம் சின்னது. இது வந்து காம்பாக்டா போர்ட்டபிளா ஒரு டேபிள் மேலே எடுத்து யூஸ் பண்ற அளவுக்கு தான் இந்த கிரைண்டர். இதே நீங்க வந்து சிங்கிள் ஸ்டோன் ஒத்தக்கல் கிரைண்டர்லாம் வந்து நீங்க அரிசி சேர்த்தி போட்டோம்னா ட்ரம் பெருசா இருக்கும், கல் பெருசா இருக்கும், ஒன்றும் தெரியாது. இது ட்ரம்மே சின்னது. இது 3 லிட்டர். காம்பாக்டா போர்ட்டபிளா இருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசி லிட் தரும். இது டபுள் வைப்பர். இது என்ன யூஸ்னா உங்களுக்கு 2 கல்லுலயும் அரப்படும். ஸோ டில்டபிள் இப்படி டில் பண்ணிட்டு ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்க யாரா இருந்தாலும் சரிமா ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வென்டிலேஷன்ஸ் கீழே பின்னாடி எல்லாம் வென்டிலேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மோட்டர் வந்து இப்போ வந்து 2 வருஷம் வாரண்டியோட எங்க ஓன் மேனுஃபேக்சரிங்ல 45 mm கோர் லென்த் மோட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். காப்பர் மோட்டர், 100% காப்பர் மோட்டர். 45 mm கோர் லென்த் சொன்னீங்களா? அது ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னீங்க? ஏன்னா எல்லாரும் வந்து மெயினா ஒரு மோட்டருக்கு வந்து 40 mm 38 mm அந்த மாதிரி ஸ்டாமிங் லென்த் கோர் லென்த் இருக்கு. ஸோ அதுல வேரியேஷன்ஸ் இருக்கு. ஸோ 45 3 லிட்டர்ஸ்க்கு வந்து 45 mm நல்லா இருக்கும், 45 mm 50 mm நல்லா இருக்கும். மெயினா அந்த ஸ்டாமிங்கே வந்து எல்சி ஷீட்ல கொடுக்குறோம். அதுலேயே டெல்லி ஷீட் அந்த மாதிரி நிறைய ஆயில் ட்ரம் ஷீட் அதெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த மோட்டர் நான் காட்டுறேன், அதுலேயே பார்த்தாலே பார்த்துட்டு மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க. ஆமா இப்போ பார்க்குறவங்க ரொம்ப ஹெல்ப். இப்போ நான் வீடியோலேயே நான் அது காட்டுறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர் உங்களுக்கு வந்துடும். இது எஸ்எஸ். ஆல்டர்னேட்டர் எஸ்எஸ். அது போக ஒரு ஸ்பேச்சுலா வந்துடும். நம்ம என்னதான் அரிசி போட்டு இது பண்ணாலும் இங்கெல்லாம் அரிசி நிற்கும். இந்த இடத்துலலாம் இந்த கைப்பலக வைப்பர்லாம் அரிசி நிற்கும். அதெல்லாம் நம்ம தள்ளி விடுறதுக்கு தான் இந்த ஸ்பேச்சுலா யூஸ் பண்றோம். வந்து யூஸ்வலா இந்த கேப் மெயின்டைன் பண்ணுவோம். ஏன்னா ஒட்டி இருந்துச்சுன்னா ட்ரம்ல ஸ்கிராச் ஆகும். ஸோ அதனால அதுக்கு தான் இந்த இங்க ஒட்டிட்டு இருக்கிற அரிசியோ உளுந்தோ வந்து தள்ளி விடுறதுக்கு இந்த ஸ்பேச்சுலா. அடுத்தது பாத்தீங்கன்னா கோகனட் ஸ்கிராப்பர். தேங்காய் துருவுறதுக்கு கோகனட் ஸ்கிராப்பர். ட்ரம்மை ரிமூவ் பண்ணிட்டு நீங்க மசாலா ட்ரம்மும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் வந்து இப்போ இவ்வளவு பெரிய ட்ரம்மை வந்து சின்ன ட்ரம் ரீப்ளேஸ் பண்ணா உங்களுக்கு வந்து எஃபிஷியன்ட்டா இருக்குமான்னு எல்லாரும் யோசிப்பாங்க. உள்ளுக்குள்ள போட்டிருக்க மோட்டருமே வந்து இதுக்கு தகுந்த மாதிரி ஆமா ஆமா ஆமா. அது குட்டியே பயன்படுத்தும், அது ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்காது. கண்டிப்பா. இப்போ வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா டபுள் வைப்பர் கொடுத்துருக்கோம். which means என்னன்னா உங்களுக்கு ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணும், தடுத்து கொடுக்கும். இந்த 2 இதுலயும் நம்ம ஓடும்போது தடுத்து கொடுக்கும். அரிசிக்கு வந்து தண்ணி வந்து நல்லா ஊத்துவாங்க, ஆனா உளுந்துக்கு தண்ணி தெளிப்பாங்க. ஏன்னா உளுந்து வந்து உங்களுக்கு டென்சிட்டி கம்மி, தண்ணி கொஞ்சம் அதிகமா போனா கூட வெளியே தெரிக்கும். கிரைண்டர்ல கம்ப்ளைண்ட் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தண்ணி அந்த பக்குவம் தான், அது போட போட நமக்கே வந்துடும். அதே தான் இதுலயும். அது என்ன பர்பஸ்க்காக? வெறும் மசாலா அரைக்கிறதுக்காக மட்டும் தான் இது கொடுக்குறோம். சட்னி எல்லாமே இதுல பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி இதுல போட்டு எல்லாமே இதுல மசாலா அரைக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டா இது நம்ம இதுல யூஸ் பண்ணிக்கலாம். 45 mm அந்த இது அப்படியே காட்டுங்க எங்களுக்கு எப்படி. இதுதான் ஸ்டாமிங். இது 45 mm கோர்ல இருந்து காப்பர் மோட்டர். வெளியில ஷீட்ல மாறுபடுது அப்படின்னு சொன்னீங்களா? ஆமா, இதுல ஆயில் ட்ரம் ஷீட் போடுறாங்க, பிரைம் ஷீட், அந்த மாதிரி டெல்லி ஷீட் நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரீயூசபிள் ஸ்டாமிங் ஷீட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மெயினா வந்து ஹுண்டாய் ஷீட், எல்சி ஷீட்னு சொல்லுவாங்க. இது நல்லா இருக்கும். இது லோடுக்கு இந்த ஆம்ஸ் கண்ட்ரோல் பண்றது எல்லாத்துக்குமே இந்த ஷீட் நல்லா இருக்கும். ஸோ அதனால நம்ம கிட்ட வாங்கக்கூடிய எல்லா இதுலயும் பயன்படுத்துறோம். ஆமா ஆமா. நீங்க டாப் பிராண்ட்ஸ் எல்லாத்துலயுமே வந்து எல்சி ஷீட் தான் போடுவாங்க. அடுத்த ப்ராடக்ட் பத்தி எப்படி சொல்லுங்க ப்ரோ? இது 2 லிட்டர் டில்ட்டிங் கிரைண்டர். 2 லிட்டர்னா உங்களுக்கு டொமஸ்டிக் பர்பஸ், வீட்டு யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 3 லிட்டர்ல இருந்து தான் உங்களுக்கு கமர்ஷியல் வரும். அதுவும் ஒத்த கல்லுல 3 லிட்டர் கமர்ஷியல். இதே ரெட்டை கல்னா உங்களுக்கு கமர்ஷியல் இல்ல, அது வீட்டு யூஸுக்கு டொமஸ்டிக் தான். இது டொமஸ்டிக் பர்பஸ்னு சொல்றீங்களா? இப்போ இருக்கிறதுல உங்களுக்கே தெரியும் வந்து டேபிள் டாப் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து அவங்க ரொம்ப காம்பேக்டா கன்வீனியன்ட்டா இருக்கும். இது வந்து ஸ்பேஸ் அதிகமா இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதை விட இதுல என்ன நமக்கு யூஸ் இருக்குன்னு
இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து எவர் கிரீன் மாதிரி தான். இது வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாருமே இது யூஸ் பண்ற கிரைண்டர் சரிங்களா. ரொம்ப வருஷம் வரும். டேஸ்ட் இருக்கும், அந்த ஆட்டாங்கல் டைப் இது டேஸ்ட் இருக்கும், மாவு சீக்கிரம் சூடேறாது, சீக்கிரம் புளிச்சிடாது, அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு. ரெட்டைக்கல்ல அப்படி இல்ல, ஏன்னா மேல பிரஷர் கொடுக்குறோம். எந்த இது உங்களுக்கு சீக்கிரமா அரைச்சு கொடுக்குதோ அது சூடு ஏறும். மிக்ஸி அது உங்களுக்கு சீக்கிரம் அரைக்குது, சூடா இருக்கும், அதுதான் விஷயம். இதுல அப்படி இருக்காது. பிளஸ் இது ஓப்பனா இருக்கிறதுனால அந்த சூடான காத்து இந்த கல்லு அரப்பட கல்லு இப்படி அரப்பட என்ன ஆகும்னா அந்த ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த ஹீட் எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு ஸ்ப்ரெட் அவுட் ஆயிடும், உங்களுக்கு அப்படியே தங்காது. ஸோ அப்போ மாவு நல்லா இருக்கும், அதுதான் விஷயம். மெயினா ஏன் இது வந்து வாங்குறதுக்கு யோசிப்பாங்கன்னா இது கல்லு தூக்க முடியாது, ஸோ அதனால யோசிப்பாங்க. இது வந்து டில்டபிள், நீங்க டில் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வாஷ் பண்றதுக்கு இப்போ மாவு கொட்டி எடுத்துட்டீங்க, வாஷ் பண்றதுக்கு பழைய போர்ஷன் கொண்டு வந்துட்டு இப்போ இதுல தண்ணி ஊத்தி மறுபடியும் ஓட விடணும். 2 டைம் 3 டைம் ஓட விட்டு தண்ணி மட்டும் இது வந்து காய வைக்க கூடாது, ஏன்னா காஞ்சதுன்னா ஒட்டிக்கும். காய வைக்காம உடனே நீங்க தண்ணி ஊத்தி ஓட விட்டீங்கன்னா ஈஸியா வாஷ் பண்ணி நீங்க மறுபடியும் சாச்சு தண்ணி மட்டும் ஈஸியா ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நம்ம தனியா கழட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்ல, காஞ்சிச்சுன்னா எடுத்துதாகணும். ஓகேங்களா. இது பாத்தீங்கன்னா 2, 3, 5, 7, 10, 15 முடியும் பண்றோம். 15 லிட்டர்லாம் யாருமே இந்தியாலே பண்ணதில்ல. டில்டிங் கிரைண்டர் சிங்கிள் ஸ்டோன்ல பண்ணதில்ல. வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கம் இருந்து பாப்பாங்க. அப்படி பாக்கும்போது நீங்க கான்ஃபிடன்ஸ் சொல்லுங்க, இந்தியாலே யாரும் பண்ணல. இந்தியாலே 15 லிட்டர் நாங்க மட்டும் தான் பண்ணிருக்கோம். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. சரிங்களா. பாக்குறதுக்கு இருக்கு. இருக்கு. ரெண்டாவது நான் ஸ்டார்டிங் வந்து கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா திருத்த நீங்க ஒரு 40 வருஷம் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதாவது நல்ல ஹை ப்ரொஃபைல் அந்த மாதிரி ஏதாவது ஹோட்டல்ஸ் இல்ல வேற எதுக்காக ஏதாச்சும் நீங்க உங்க கிரைண்டர்ஸ் சப்ளை பண்ணிருக்கீங்களா பிரதர்? 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்குலாம் அனுப்பிச்சிருக்கோம். இப்போ வந்து மிலிட்டரி கேண்டீன் கொடுத்துருக்கோம். ஆமா 2 டைம் வாங்கியிருக்காங்க, மிலிட்டரி கேண்டீன் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் ஒரு பார்த்து தான் நம்மள யூடியூப்ல பார்த்து இல்ல யூடியூப்ல பார்த்து அவங்க வாங்குறாங்க. சிராபூஞ்சி நிறைய ஊர் இங்க இருந்து ஆக்சசபிள் இல்லாத ஊருக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கவங்க எல்லாம் கூட வாங்கியிருக்காங்க. காரணம் வந்து கிராம்ப்டன் மோட்டர் கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் வந்து எங்க ஓன் மேனுஃபேக்சரிங் மோட்டர். இதுல கிராம்ப்டன் மோட்டர் கேட்டா கொடுக்கலாம். சர்வீஸ் பண்ண முடியாத ஏரியாஸ்க்கெல்லாம் வந்து கிராம்ப்டன் மோட்டர் ஏஐ மோட்டர் கொடுக்குறோம். ஸோ அவங்க ஏதாவது ப்ராப்ளம்னா அங்கேயே சர்வீஸ் பர்சனை கான்டாக்ட் பண்ணி அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஏன்னா மோட்டருக்கு மட்டும் தான் வாரண்டி வருது. ஸோ அதுக்கு சொல்ல வேற ஏதாவது ஸ்பேர்ஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணி டைரக்டா வாங்கிக்கலாம். ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்காது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர், இதை விட இது பெருசா இருக்கு பாத்தீங்களா. இது 3 லிட்டர். இது வந்து உங்களுக்கு கமர்ஷியல் யூஸுக்கு பண்ணிக்கலாம். இது பார்த்துருக்க மாட்டாங்க. இது டீத் பெல்ட் போடுறோம். டீத் பெல்ட்ல என்ன பெனிஃபிட்னா ஸ்லிப் ஆகாது, சீக்கிரம் தேயாது. முன்னாடி வந்து வி டைப் பெல்ட் எல்லாம் போட்டிருந்தோம். இப்போ வந்து 2 லிட்டர்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து காக்டு பெல்ட், டீத் பெல்ட்னு சொல்லுவாங்க, இது போட்டுட்டு இருக்கோம். பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் வந்து பல்லு பெல்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. டீத் பெல்ட் காக்டு பெல்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 10 லிட்டருங்க. நான் சொன்ன மாதிரி இதுல பாத்தீங்கன்னா 5 லிட்டர்ல இருந்து கியர் பாக்ஸ் டைப் இருக்கு. 5 லிட்டர் இருக்கு, 7 லிட்டர் இருக்கு, 10 லிட்டர் இருக்கு, 15 லிட்டர் இருக்கு. 15 லிட்டர்ல பாத்தீங்கன்னா இப்போ இதுல வந்து 1.5 சேனல்னா இது சொல்றீங்க பிரதர். ஆமா, அதுல வந்து ஹெவியா இருக்கும். 3க்கு 1.5 சேனல். ஏ டைப் ஸ்டாண்ட் எல்லாருமே டி டைப் தான் போட்டுருக்காங்க. நான் திரும்ப சொல்றேன், நாங்க ஏ டைப் ஸ்டாண்ட் போறோம். ஏ டைப் ஸ்டாண்ட் போறதுனால என்ன கிரைண்டர் வந்து அப்செட் ஆகாது, வைப்ரேஷன்ஸ் கம்மி பண்ணும். ஆமா நல்ல ஹெவியா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டி டைப் ஸ்டாண்ட் போகும்போது அவ்வளோ ஹெவினஸ் வரதில்லை. ஓகேங்களா. டி டைப்னா இப்படி இருக்கும். ஓகேங்களா. இது ஏ டைப்னா இப்படி இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வைப்ரேஷன்ஸ் அவ்வளோவா இருக்காது, முன்னாடி கிரைண்ட் அப்செட் ஆகாது. இதுதான் மெயின் ரீசன். இதே வந்து 15 லிட்டர்ல பாத்தீங்கன்னா இங்க போல்ட் இஎம் போல்ட் போட்டு இறக்கிருப்போம். இது வந்து ஹுட் போட்டு இறக்கிருக்கோம். 15 லிட்டர்ஸ்க்கு சொல்றேன், இஎம் போல்ட் போட்டு இறக்கிருப்போம். என்னன்னா உங்களுக்கு அது நல்லா தாங்கும். ஏன்னா 15 லிட்டருக்கு வந்து வெயிட் உங்களுக்கு ஓவரா இருக்கும், ஸ்டோனோட வெயிட் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. பாக்ஸோட கேஜ் வந்து 22 கேஜ் எல்லாமே ஹெவியா போட்டிருக்கோம். மோட்டர் வந்து கிராம்ப்டன் கிரீவ்ஸ் மோட்டர் தான் போடுறோம், அதை இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டிக்கர் இருந்துச்சுன்னா கிராம்ப்டன் மோட்டர் போடுவோம். இந்த ஸ்டிக்கர் இல்லைன்னா எங்க மோட்டர் அந்த ஏஐ மோட்டர்னா ஏஐ மோட்டர் ஸ்டிக்கர் இருக்கும். எங்க மோட்டர்னா ஸ்டிக்கர் இருக்காது, டைரக்டா பாக்யலட்சுமி மட்டும் தான் இருக்கும். நீங்க அதிலே பார்த்து தெளிவா நாங்க பில்லுலயும் மென்ஷன் பண்ணி தான் கொடுக்குறோம். கிராம்ப்டன் மோட்டர்னா கிராம்ப்டன் மோட்டர் போட்டுருவோம், பாக்யலட்சுமி மோட்டர்னா பாக்யலட்சுமி மோட்டர்னு போட்டுருவோம், ஏஐ மோட்டர்னா ஏஐ மோட்டர் போட்டுருவோம். வீடியோ பார்த்து யாராவது உங்ககிட்ட கால் பண்றாங்க அப்படின்னு அந்த டைம்ல உங்ககிட்ட காம்ப்டன் இல்ல அப்படின்னா நாங்க சொல்லுவோம், தெளிவா சொல்லி தான் மெசேஜ்ல எல்லாம் நாங்க டீடைல்டா வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் அனுப்பிட்டு தான் நாங்க சேல் பண்றோம். இப்போ ஒன்னு சொல்லிட்டு இன்னொன்னு பண்றது இல்ல. அட் பிரசன்ட் சொல்றேன், அட் பிரசன்ட் இப்போ கால் பண்றீங்க, அந்த டைம்ல அவைலபிலிட்டி எப்படின்னு பார்த்துட்டு அவங்க சில நீட்ஸ் சொல்லுவாங்க. இல்ல சார் எனக்கு 1 இயர் வாரண்டி பத்தாது, 2 இயர் வாரண்டி வேணும், உங்க மோட்டரே கூட கொடுங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க பண்ணி தருவோம். கிராம்ப்டனுக்கு ஏஐ மோட்டருக்கும் 1 இயர் வாரண்டி தான் இருக்கு. இது 10 லிட்டர், இது 7 லிட்டர்ஸ், இது 5 லிட்டர். இங்க அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் கிரைண்டர். அரிசி போட உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா மாவு வெளியே வரும். இது ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்றவங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. மெயினா இது கான்சென்ட்ரேட் பண்ணி இதை போவாங்க. இது அவுட்டர் எல்லாமே 202 SS போடுறோம். கிரைண்டிங் பிளேட் வந்து 304 SS போடுறோம். கிரைண்டிங் பிளேட் SSல தான் இருக்கணுங்க. அதுதான் ஃபுட் கிரேடும் கூட. மெயினா அது SS தான் போடணும். சில பேர்லாம் MS போடுறாங்க. ஸோ அதெல்லாம் தான் விஷயம். குவாலிட்டிங்கிறது இதுல தான் இருக்கு. பிரைசிங் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரைசிங். இப்போ இதுக்கும் வந்து 2 HP கிராம்ப்டன் மோட்டர் போடுறோம். சிங்கிள் ஃபேஸ் மோட்டரும் இருக்கு, 3 ஃபேஸ் மோட்டரும் இருக்கு. ஸோ அதுக்கு பிரைசிங் மாறும். சிங்கிள் ஃபேஸ்னா ஒரு ரேட்டு, 3 ஃபேஸ்னா ஒரு ரேட்டு, எல்லாமே தெளிவா சொல்லி தான் நாங்க சேல் பண்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது 20 லிட்டர்ஸ். இது வந்து 15 லிட்டர்ஸ்ல
இருந்து டபுள் ஸ்டோன் இதுவும் எல்லாமே எஸ்எஸ் கம்ப்ளீட்டா எஸ்எஸ். இதுவும் கிராம்ப்டன் மோட்டர். இது 15 லிட்டர்ஸ்ல இருந்து 15, 20, 25, 30, 40, 50 லிட்டர்ஸ் முடியும் பண்றோம். இது எல்லாமே எஸ்எஸ் தான். இதுவும் டில்டபிள் தான். இந்த பின் எடுத்துட்டு ராட் எடுத்துட்டு ஆமா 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 இது முடி கொண்டு வந்துட்டு இவ்வளவுதான் கொண்டு போகணும். ஃபுல்லா கொண்டு போக கூடாது. வெயிட் தாங்காம கீழே தான் போயிடும். இதுவும் உங்களுக்கு பல்லு பெல்ட் தான் போடுறோம். இது வந்து கிராம்ப்டன் மோட்டர் சொன்னேன் இல்லைங்களா, இங்க வந்து ஸ்டிக்கர் இருக்கும் பாருங்க. இந்த ஸ்டிக்கர்ல வந்து சீரியல் நம்பர் இருக்கும். நாங்க ஒரு வாரண்டி கார்டு கொடுப்போம். வாரண்டி கார்டுல மென்ஷன் ஆயிருக்கும் அந்த சீரியல் நம்பர் சேமா மேட்ச் ஆயிருக்கும். ஸோ அது உங்களுக்கு வாரண்டிக்கு அது வாரண்டி கார்டும் கொடுத்துரும். அது நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா. இதுல 40 லிட்டர்ஸ் இருக்கு. இது கியர் பாக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இஎனைட் மெட்டீரியல்ல போடுறோம். கிரவுண்ட் பினியன் கியர் பாக்ஸ். அதாவது உள்ள வர கியர் வீல் எல்லாமே வந்து இஎனைட் மெட்டீரியல் சொல்லுவாங்க. காஸ்டிங் மெட்டீரியல் இஎனைட் மெட்டீரியல், ஸ்டீல் மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு லைஃப் வரும். எல்லா கிரைண்டர்ஸும் இப்போ கியர் பாக்ஸ் கிரைண்டர்ஸ் எங்ககிட்ட வாங்குறீங்கன்னா ஆயில் இல்லாம தான் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்ல ஆயில் வந்து லீக்கேஜ் ஆகலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆயில் இல்லாம கொடுத்துருவோம். நீங்க வாங்கி ஆயில் ஊத்திக்கணும். 3 months ஒன்ஸ் ரீஃபில் பண்ணணும். 1 year ஒன்ஸ் ஆயில வந்து நீங்க மாத்தணும். அப்பதான் அது லைஃப் வரும். ஒரு கிரைண்டர் கமர்ஷியல் கிரைண்டர் சராசரியா 20-25 வருஷம் வரும். நீங்க வந்து 5 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு எல்லாம் மாத்த வேண்டிய அவசியமே இல்லை. ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஒரு கார் வாங்குற மாதிரி தான். கார் வாங்கி ப்ராப்பரா இயர்லி எப்படி சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறோமோ அந்த பொருளை நம்ம நீட்டா வச்சுக்கிட்டோம்னா லைஃப் லாங் வரும். அது நம்ம கையிலயும் தான் இருக்கு. மெட்டீரியல்ஸ் போடுறது மட்டும் இல்ல, நம்ம ஹேண்டில் பண்றதுலயும் இருக்கு. ஜஸ்ட் இந்த மாதிரி கமர்ஷியல் மிக்ஸிஸும் பார்த்தோம், கிரைண்டர்ஸும் பார்த்தோம், சட்னி மேக்கிங் மெஷினும் பார்த்தோம், நிறைய பொருளை காமிச்சிங்க. பட் ஆனால் எதுவுமே நம்ம பிரைஸ் எதுவுமே சொல்லி அது என்ன காரணத்தை எடுத்துக்கலாங்களா? பிரைசிங் வந்து நாங்க ஏன் சொல்றது இல்லைன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு 2 years முன்னாடி நாங்க பிரைசிங் மென்ஷன் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்போ வந்து 5% டாக்ஸ் இருந்துச்சு. இப்போ 18% ஆயிடுச்சு. ஸோ நாங்க இனிஷியலா நீங்க வந்து அந்த வீடியோல அப்படி சொன்னீங்களே, இப்போ வந்து பிரைசிங் மாத்தி சொல்றீங்களேன்னு சொல்லி அது ஒரு நெகட்டிவா போற மாதிரி இருந்துச்சு. ஆமா ஆமா திரும்ப அது பார்த்துட்டு கேக்குறாங்க. ஏன்னா ஆன்லைன் சேல்ஸ் தான் ஆயிடுச்சு. ஸோ அதுல பார்த்து தான் கேக்குறாங்க. ஸோ பிரைசிங் வந்து நீங்க இப்போ ஒன்னும் சிம்பிள். நீங்க 2 நம்பர் கொடுக்குறோம். அது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இல்ல அந்த வீடியோ கீழே கூட வரும். அது கால் பண்ணி கேளுங்க. நாங்க உங்களுக்கு டீடைலா எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறோம். என்ன பிரைஸ் என்ன எல்லாமே டீடைலா கொடுக்குறோம். எல்லாமே கம்ப்ளீட் பில்லிங்ல தான் பண்றோம். அதே மாதிரி நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் இருக்கான்னு சொல்றீங்களா? இருக்கு ப்ரோ. இப்போ எல்லாரும் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எப்படின்னா இப்போ உங்ககிட்ட கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு இருந்தா கூட எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா, இப்போ கிரெடிட் கார்டுக்கு நீங்க ஆல் கைண்ட் ஆஃப் எந்த பேங்காக இருந்தாலும் சரி ஆல் பேங்க்குக்கும் வந்து உங்களுக்கு கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. ஸ்வைப்பிங் மிஷினில் உங்களுக்கு இஎம்ஐ போட்டுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டுக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்கு. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்காக இருந்துச்சுன்னா டெபிட் கார்டில் உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இப்போ நீங்கள் அந்த ஃபோனில் கால் பண்ணி ஒரு நம்பர் இருக்கு. ஹெச்டிஎஃப்சியில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களோட கிரைட்டீரியா வந்துடும். நீங்கள் எலிஜிபிள்னா இவ்வளோ 50,000 1 lakh அப்படின்னு சொல்லிட்டு அது ஆல்ரெடி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் வச்சு உங்களுக்கு அலாட் ஆயிருக்கும் அந்த அமௌண்ட். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். இது போக பேங்கிங் ஃபினான்ஸும் இருக்கு. பேங்கிங் ஃபினான்ஸ்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் விட்டு வேற சிட்டில இருக்கீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ள மட்டும்தான். தமிழ்நாடுக்குள்ள நீங்க இங்க நேரா ஃபேக்டரிக்கு விசிட் பண்ணி பேங்க் ஸ்டாஃப் வருவாங்க. அவங்க உங்க சிபில் ஸ்கோர் பேஸ் பண்ணி பேன் கார்டு அவங்க கேட்குற டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து அன்னைக்கே ஒரு 15 minutesலேயே சொல்லிடுவாங்க. எலிஜிபிள்னா உங்களுக்கு தாராளமா இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஆப்பிள் ஃபோன் வாங்க போறீங்க, நீங்க அங்க வந்து ஹெச்டிஎஃப்சி இருக்கும், ஐடிஎஃப்சி இருக்கும், பேங்கிங் ஃபினான்ஸ் இருக்கும். பேங்கிங் ஃபினான்ஸ்ல மெயினா பேங்க் வந்து என்ன பார்க்கணும், சிபில் ஸ்கோர் தான் பார்க்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா தாராளமா உங்களுக்கு இஎம்ஐ போட்டு தருவாங்க. நீங்க ஈஸியா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆர்மிக்கு சப்ளை பண்ணீங்க, சேராபுஞ்சி வரை சப்ளை பண்ணீங்க. ஆல் ஓவர் இந்தியா நீங்க சப்ளை ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு நாங்க இப்போ வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்றோம்னா அந்த லாஜிஸ்டிக்ஸ் சார்ஜஸ் கூட என்னங்கறத தெளிவா சொல்லிடுறோம். அவங்க யார்கிட்ட டீல் பண்றோம், எப்படி அனுப்புறோங்கிறத எல்லா ஆல் டீடைல்ஸ் எல்லாமே கஸ்டமர் கொடுத்துறோம். அவங்களுக்கு ஓகேனா அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சுன்னா நாங்க அதை ப்ரொசீட் பண்றோம். எல்லா கண்ட்ரீஸ்க்கும் நாங்க அனுப்பிச்சிருக்கோம். 110 வோல்ட்டும் இருக்கு. யூஎஸ்க்கு கனடாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 110 வோல்ட் அதுக்கும் நாங்க பண்ணி தரோம். ஒரு டைம் ஒரு 2 days 3 days டைம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உட்டன் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த கிரைண்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இது எல்லாமே எஸ்எஸ் இல்லைங்களா, இது அடிப்படாம போறதுக்கு நாங்க உட்டன் பாக்ஸ் பேக்கிங் பண்ணி தான் அனுப்புறோம். அந்த உட்டன் பாக்ஸ் சார்ஜஸ் வந்து ஹிட்டனா நாங்க வைக்கிறது இல்ல, தெளிவா நாங்க கஸ்டமர் கிட்ட சொல்லிடுறோம். இதுக்கு என்ன சார்ஜ் ஆகுது, மித்த கிரைண்டர்ஸ்க்குலாம் என்ன சார்ஜ் ஆகுது சொல்லி எல்லாத்துக்குமே தெளிவா சொல்லி தான் நாங்க சேல் பண்றோம். எதுவுமே ஹிடன் சார்ஜஸே இல்ல. நீங்க எது கேட்டாலும் இது அது பில்லுல வருமானா பில்லுல கூட நாங்க போட்டு தரோம். எதுவுமே ஹிடன் டிரான்ஸ்பரன்சியா தான் இருக்கும். நம்ம கம்பெனியோட எக்ஸாக்ட் அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? இது கோயம்புத்தூர்ல இருக்குங்க. கவுண்டர் மில்ஸ்ல கொங்கநாடு ஆர்ட்ஸ் காலேஜ் தாண்டி ரயில்வே கேட் ஒன்று வரும். ஜெயின் மில்ஸ் ரயில்வே கேட்னு சொல்லுவாங்க. அந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்திலே தான் நம்ம ஃபேக்டரி இருக்கு. ஓகே பிரதர், ரொம்ப நன்றி. தேங்க்யூ சோ மச். நீட்டா தேங்க்யூ.